ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் டிஎன் குயித்வாசி. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, மறுபடியும் நம்ம அல்குத்து மலைக்கு தான் போக போகிறோம். மீண்டும் மீண்டுமா? இன்றைக்கி என்ன டியூட்டின்னா, கொஞ்சம் கிளாத்ஸு ரிட்டர்ன் பண்ண வேண்டியது இருக்குது. அதை போய்ட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு வரலான்ட்டு கிளம்பியாச்சு. அப்படியே வழக்கம் போல் அப்படியே சுற்றி பார்த்துட்டு மேலே போய் கடையை பார்த்தோம்னா, மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் நியூ கடை ஒன்று. உள்ளே போனால் எல்லாம் ஹெவி பட்ஜெட் தான் கைஸ், ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாம். சரின்ட்டு அப்படியே போய்ட்டு ஷர்ட்டு ஃபேண்ட்டு பார்க்கலான்ட்டு போனால் ரேட்டு இங்கேயோ போட்டு வச்சுருக்காங்க கைஸ். நம்மள்ட்ட வசதி எப்படியும் 5000 ஷர்ட்டை 6000 ஃபேண்ட்டு போட்டு வச்சுருக்காங்க கைஸ். வழக்கம் போல் அப்படியே டேகை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நம்ம சுற்றி பார்த்துட்டு கிளம்பி வந்தாச்சு கைஸ். அப்புறம் ரிட்டர்ன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இருக்கிற கிளாத்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு கைஸ். அப்படியே கீழே இங்கே வந்து நம்ம வண்டிக்கு இருந்தாச்சு கைஸ். அப்படியே நம்ம பார்க்கிங் வந்துட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு கைஸ். அந்த மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கைஸ்.